என்னோட ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 20 இல்லைனா 25 சின்ன வெங்காயத்தை நச்சுக்கணும். அதை எண்ணெயில் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா கருவேப்பிலை போடணும். கூடவே 2 தக்காளி, பாதி வெங்காயத்தை மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கணும். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற மாதிரி வதக்கிட்டு பச்சை மிளகா போட்டு 8 இல்லைனா 10 பல் பூண்டை நச்சு போடணும். இது கூட ஒரு சின்ன குட்டி தக்காளியை ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காரத்துக்கேற்ப மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு மீன் குழம்பு மசாலா கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஊற வச்ச புளி தண்ணி எடுத்து ஊற்றணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு உங்களுக்கு தேவையான மாதிரி போட்டுக்கோங்க. மீன் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து இறக்கிட்டோன்னா செம்மையான மீன் குழம்பு ரெடி ஆகிரும்.